ஒரு குகையில சிங்கம் தூங்கிட்டு இருக்கும்போது அதோடைய வாலை ஒரு எலி கடிச்சிருது. அந்த எலியை பிடிக்கிறதுக்கு அந்த சிங்கம் முயற்சி பண்ணுது. ஆனா முடியலன்றதுனால ஒரு பூனையை கூட்டிட்டு வந்து அது தன்னுடைய குகையில வைக்குது. தினமும் அதுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்குது. இந்த பூனை ஒரு நாள் அந்த எலியை கொன்றுது. அதுக்கப்புறம் இந்த பூனைக்கு சாப்பாடு கொடுக்கறத இந்த சிங்கம் நிறுத்திடுது. இதனால வேட்டையாட தெரியாத இந்த பூனை அந்த குகையில ஒரு ஓரமா படுத்திருந்துட்டு கூப்பிட்டுட்டே இருந்தது. மியாவ் மியாவ்னு சிங்கம் தன்னை ஒரு நாள் கவனிக்கும், சாப்பாடு கொடுக்கும்னு. ஆனால் தேவை இல்லாததுனால அந்த சிங்கம் அந்த பூனையை கண்டுக்கவே இல்லை. இப்படியே கத்திட்டு அந்த பூனை இறந்துருது. இப்படி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளை வேண்டான்னு சொன்னவங்க திரும்பியும் நம்மக்கிட்ட வருவாங்க, நம்மளை ஏற்றுக்குவாங்க, நம்மளை பார்த்துக்குவாங்கன்னு எதிர்பார்த்துட்டே நம்ம வாழ்க்கையை தொலைச்சிடுறோம். யாருக்கு என்ன இடம் கொடுக்குறோம் அப்படின்றது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் எழும்பி கட்டணும்.